சார், ஆண்டவன் உங்களுக்கு எந்த குறையுமே வைக்காம எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான். ஏதாவது ஒரு குறை வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனே மறந்துடுறோம். சார், ஆண்டவன் உங்களுக்கு எந்த குறையுமே வைக்காம எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான். ஏதாவது ஒரு குறை வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனே மறந்துடுறோம். சார், ஆண்டவன் உங்களுக்கு எந்த குறையுமே வைக்காம எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான். ஏதாவது ஒரு குறை வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனே மறந்துடுறோம். சார், ஆண்டவன் உங்களுக்கு எந்த குறையுமே வைக்காம எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான். ஏதாவது ஒரு குறை வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனே மறந்துடுறோம். சார், ஆண்டவன் உங்களுக்கு எந்த குறையுமே வைக்காம எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான். ஏதாவது ஒரு குறை வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனே மறந்துடுறோம். சார், ஆண்டவன் உங்களுக்கு எந்த குறையுமே வைக்காம எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான்.